வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்றைக்கி மைக்ரோவில் என்னென்ன பண்ணலாம், ஈஸியாக பண்ணுறது எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வருது, கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாருமே இப்படி ஒரு தம்ப்நெயில் காட்டும் உங்களோட வீடியோ கீழே இந்த மாதிரி இருக்கும், இதை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு எனக்கு தெரியும். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் லைக்கே வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு கிளிக் பண்ணுங்கள், அதை டச் பண்ணுங்கள், அது லைக் ஆகிடும். பெரிய விஷயம் இல்லை, ஆனால் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அப்பளம் பொரிச்சிடலாம். அப்பளம் பொரிக்க இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிவிடுங்க அப்பளத்தில் எண்ணெயை. இப்போ அந்த இன்னொரு அப்படியே ஒரு அப்பளத்துலேருந்து அப்படியே தேய்ச்சிக்கோங்க மேலே, ஏன்னா அதிகமாக ஆயில் தேவையில்லை. இப்போ நமக்கு உள்ளே ஒரு பிளேட் இருக்குது இல்லையா, கிளாஸ் பிளேட்டு, அதுலேயே அப்படியே வச்சுட்டு 1 மினிட் மட்டும் வைக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நிறைய ஆயிலெலாம் சாப்பிட வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். சிலர் வந்து ஆயில் நிறைய சேர்த்துக்கூடாதுன்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம மைக்ரோவில் பண்ணலாம். நல்லா பொரிஞ்சிருக்கு. நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போது அதுலேயே நம்ம மைக்ரோ பிளேட்டில் லைட்டாக ப்ரஷ் பண்ணிவிட்டு ஆயிலை ஆம்லேட் பண்ணிடலாம். நல்லா ப்ரஷ் பண்ணிவிடுங்க. ஆயிலு ஊற்ற வேண்டாம், லைட்டாக இது மாதிரி ப்ரஷ் பண்ணிட்டாலே போதும். அதே மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இப்போது ஒரு முட்டையை உடைச்சி அதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மிளகு அதில் தூவிடுவோம். இதையும் நம்ம இப்போ ஒரு 1 மினிட் வச்சு எடுத்துடலாம். ஃபுல் பாயில்னால் உங்களுக்கு 1 மினிட் போதும், ஆஃப் பாயில்னால் ஒரு ½ மினிட்டே போதும், 30 செகண்ட் போதும். இப்போ நம்ம 1 மினிட் வச்சு எடுத்துருவோம். நான் இப்போ 2 மினிட் வச்சுருக்கேன், எப்படி வருதுன்னு தெரில இல்லையா, அதுக்காக. அதனால் நான் 1 மினிட் இருக்கும்போதே ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட முட்டையை பாருங்கள். ஓகே, இது வந்து 3/4 வெந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு 30 செகண்ட் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, நல்லா வெந்துருச்சு. ஸோ இதுவே போதும், நல்லா வெந்துருச்சு. 1 மினிட் போதும், 2 மினிட் தேவையில்லை. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டில் அதிரசம் இருக்குது. இது வந்து ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சதுனால ஹார்டாக இருக்குது. இதை நம்ம மைக்ரோவில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மைக்ரோவில் வச்சாச்சு. நான் ஒரு 30 செகண்ட்லேருந்து 30 செகண்ட் தான் வைக்கிறேன். செகண்ட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்ல சூடாக இருக்குங்க, கை வைக்க முடியல, செம்ம சூடு. இப்போ நம்ம பூண்டில் ஒரு ½ டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து வச்சிடலாம். அதோட நம்ம தக்காளி பியூரி செய்கிறோம் இல்லையா, அந்த தோல் நீக்கிறதுக்கு தண்ணி வச்சு நம்ம அடுப்பில் போடுவோம், அது மாதிரி இல்லாமல் நம்ம மைக்ரோவில் எப்படி பண்ணால் பார்த்துடலாம். தக்காளியை இப்படி பின்னாடி பக்கம் 4 கீறி விட்டுருங்க. நல்லா கீறிட்டு இப்போ பூண்டையே வச்சிடலாம், தக்காளியும் வச்சுருவோம்.
இது ரெண்டையும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரெண்டும் ஒர்க் ஆகுதான்னு. இப்போ 1 மினிட் வச்சிடலாம். ஒன் மினிட் வச்சு நம்ம இதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு 1 மினிட்டில் சரியாக வரல, ரெண்டுமே ஹீட் ஆகலை. ஏன்னா ரெண்டும் வைக்கும்போது ஹீட் ஆகலை. ஸோ நான் பூண்டை தனியாக வச்சுட்டு அப்புறமா தக்காளி வைக்கலான்னு தக்காளி எடுத்துட்டேன். இப்போ பூண்டு வந்து 1 நிமிஷன்றது அதிகம்தாங்க பூண்டுக்கு. எப்படி வெடிச்சிருக்குது பாருங்கள், உள்ளெல்லாம் பூண்டு இருக்குது, எந்த அளவுக்கு வெளியே வந்துருச்சு பாருங்கள். நமக்கு அர்ஜெண்ட்டாக நம்ம இஞ்சி பூண்டு அரிக்கணும், கொஞ்சம் வேலை இருக்கும்போது உட்காந்து பூண்டு உரிச்சிட்ருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி பூண்டை வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உள்ளே வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் to 1 மினிட் போதும். அழகாக தோல் தனியாக அழகாக உரித்து எடுத்துடலாம் நார்மலாகவே கையில். இப்போ நம்ம அந்த தக்காளியும் வச்சுட்டு 1 நிமிஷம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பூண்டில் மட்டும்தான் ஹீட் ஏறிச்சு, தக்காளி ஏறல. இப்போ பாருங்கள் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா அழகாக தோல் பிரிஞ்சு அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு. நம்ம இது பியூரி செய்கிறதுக்காகனா நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய செய்யும்போது ஒரு 3-4 தக்காளி ஒன்றா வச்சுட்டு எடுத்தோன்னா நமக்கு அந்த பியூரிக்கு தேவையான தக்காளி பியூரி கிடச்சிரும். எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.